ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யாழ் பிரியாணி தான். நாமக்கல் சேலம் ரோட்டில் இருக்கிற யாழ் பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸான கடைங்க. கடைக்குள்ளே போனோன்னா அண்ணா யூடியூப்பில் போகிறதுக்கு கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு போவோம் கடை அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்காக உயிர் கொடுப்பேன், எடுத்துக்கோ அண்ணங்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு கடைக்குள்ளே போனால் எல்லா டேபிளும் ஃபுல்லாக இருந்ததுங்க. கிட்ட பிரியாணி மட்டும் இல்லாமல் ஷவர்மா, கிரில்டு சிக்கன், தந்தூரி, சில்லி சிக்கன், சிக்கன் மஞ்சூரியன் இப்படின்னு நிறைய வெரைட்டி நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. ஷவர்மா பண்ணுற அண்ணங்கிட்ட போய் என்னென்ன கத்தியை வச்சுக்கிட்டு கோழி கூட சண்டை போட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. ஊருக்குள்ளே போய் நம்ம என்ன கேட்குறதுன்னு சொல்லிட்டு நான் உள்ளுக்குள்ளே போய் நான் கேட்டது மெனுவை பார்த்து சிக்கன் பிரியாணிங்க. சிக்கன் பிரியாணியை பார்த்தோன்னே நான் கூப்பிட்டா வர மாட்டேன் நீ. இவ்வளவு பேர் இருக்காங்க தேவா, உனக்கு அவ்வளவு பேர் இருக்காங்க, எனக்கு நீ மட்டும் தானே இருக்க. நமக்கான சிக்கன் பிரியாணி பார்சலும் ரெடி ஆயிடுச்சு. வந்துரு, என் கூட வந்துரு. இனிமே எங்க இருக்க கூடாது, என் கூட என் வீட்டில் தான் இருக்கணும். பார்சல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பணும்னா